அடிச்சிட்டாங்கடா ரெண்டு பேரும். மேலதான் ஐயா ரெண்டு பேரு மோலின்னு போட்டு. கருமண்டா லாஸ்ட் ஒன் கிரி ஈஸி. என்கிட்ட வா. இங்க தூக்கு வந்த அவுட் அடி. அவனை தூக்குறான்டா. பிரச்சனை இல்ல. சரி நீங்க ரெஸ்ட் இன் பீஸ்ங்க சார். சரியா சார் மாரி எப்பமே Thank you. சரிடா. வெளியில வாங்க இவங்கள அடிச்சிட்டு டக்கன் கிரி டைம் எடுத்துக்காம டக்கன் போயிடலாம் வாங்க. மெடி ட்ராப் டக்கன் ட்ராப் பண்ணு. சாவ போறேன். போ ஏறடி. என்ன பிரச்சனை உனக்கு? எம்எஸ் ஆருக்கு நான் எப்படி தயார் மெடி இருக்கு. எத்தனை லைவ் ஒண்ணுதான். சரி நைட்ல போடு. கொஞ்சம் நைட்ல போடு. சாவலியா அவன்? ரைட் அடிச்சிட்டேன்டா அவங்களையா. இவங்க ரெண்டு பேர் செத்துட்டாங்கடா. எம்எஸ் இருக்குடா. எப்படி அடி வாங்கினேனே தெரியாதுடா டூட். செத்தே போனாலும் ஏன் கெத்து போவாதடா. டேய் பாக்கிடா. யாரு ஷார்ப்பா? இல்ல ஏபி. ஏபிக்கு வாங்க. ஏய் ஏன் பொட்டில கை வைக்காதீங்க. டேய் கம் ஆன் गाइस. லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துடுங்க गाइस. புதுசா யார் சரி பாத்துறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஓல்ல போட்டு விடுங்க ப்ரோ. ஏன் பொட்டில கை அப்படியே 800 லைக் போலாம் गाइस. டக். சோ எல்லாரும் லைக் கொடுங்க ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ எல்லாரும் லைக் கொடுங்க ப்ரோ. லைக் கொடுங்க பார்த்துட்டு இருக்கறவங்க எல்லாரும் லைக் கொடுங்க. மை கமெண்ட் சொல்லுங்க பிரவீன். அசாலி சிடி ப்ரோ. ஓகே. கவுண்டர் மணி காமெடி எல்லாம் பாப்பீங்களா ப்ரோ? பாத்துருக்கேன் ப்ரோ முன்னாடி. அப்படி அதான் ப்ரோ காமெடி. வடிவல்ட கவுண்டர் மணி செந்தில்ட விவேக்ட பழைய காமெடிலாம் பாத்துருக்கீங்களா? அவரு விவேக்ட பழைய காமெடி நிறைய இருக்கு. டேய் தெரியாதனமா நடுக்காட்டுல வந்து குதிச்சிட்டேன்டா. கூட்டிட்டு போங்கடா. ஹீலிங்ஸ் வேற இல்ல. அப்படியே அந்த வண்டி கொஞ்சம் எடுத்துட்டு வாடா. ஏபி கிரி எடுத்துட்டு வரல. ஹீலிங்ஸ் இல்ல. எனக்கு அங்க இறங்கிட்டு அவன் ஏறிட்டு வா. சரி போ. நல்லா போகுது. நாம எனிமி அடிச்சிட்டு ரூட் எடுப்போம்டா. ஏய் அடிச்சான்டா. அவன் தான்டா. வந்தா காப்பாத்த முடியுமா? அடிச்சான்டா. வந்துட்டான்டா பக்கத்துல. வந்தா காப்பாத்த முடியுமா? ப்ரோ ஷூட்டியா ப்ரோ. இதுடா. தங்கமா அவன்ல அவன காலே விழுந்துட்டான். காலே விழுந்து அடிச்சானடா அவன். கிரிவல கெத்து போறானோ எனக்கு சொன்ன மாதிரி கேடுச்சு. அவங்கள விடாதீங்கடா. அவங்கள மட்டும் விடாதீங்கடா. என் ஆத்மா அப்பதான்டா சாந்தி அடையும். குத்து போடுறேன். கையில குத்துடா. கையில நைஸ். இன்னும் ஒருத்தர் இருக்காங்க. Watch out. அதுகிட்ட Watch out. எனக்கு வசி அங்க இருந்தாடி. போடு. நைஸ். வாங்க. ஹலோ ப்ரோ. ஆல் மை எக்ஸ்ஆர்எக்ஸ் அரிஸ் சூத்தியா. ஹீலிங்ஸ் போடு. இது பண்ணது. Thank you. எனக்கு வேணும் ஹீலிங்ஸ். இவனுக்கு நடந்து வந்திருக்கேன்டா. அடிச்சிட்டானுங்கடா பைக். சரி சரி. Marked an enemy's death crate. மெடிலடா வா போயிடலாம். ஷாப்பு போய் வாங்கிட்டு வா போ. சரியா? வாங்க. சரிங்க. இதனடா ஜோன் நிக்காம போயிட்டு இருக்கு.
வெல்டா இங்க பாரு டேய் கலர் கலரா அடிக்கிறானுங்க இங்க பாருடா யாரா இவங்களா எங்கடா இருக்கு இவனுக்கு எல்லாம் பணம் டேய் அங்க முன்னாடி எனிமி போல கொஞ்சம் இருங்க நான் அங்கிட்டு வரல இன்னும் நான் அடிக்கிற சவுண்ட் கேக்குது வேற என்ன சாமான் ப்ரோ வாங்குறது டேய் எனிமிடா போறானா மெடியன்ட் தூக்கிட்டியாடா இங்க இருந்தது பா போதும் சரி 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 போ அந்த ஒன்று இருக்கு தானே தோணு போயில வாங்க டக்குன்னு வாங்க காவங்க லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துருங்க புதுசாக சரி பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஹோல்ல போட்டுருங்க ப்ரோ எங்க நான் மேல தான் இருக்கிறேன் மேல ஒருத்தர் தானே இங்க காணலையே Watch out! நைஸ் போடு இருக்கு மேடி நான் ஒரு சவுண்ட் எடுத்துட்டேன் நான் வானம் சவுண்ட் கமெண்ட் லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துருங்க புதுசாக சரி பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஓல்ல பண்ணுங்க ஒயிட் மாமி கெட் தான் மாஸ் ப்ரோ இது ப்ரோ பெரிய எரும மாடு ஓடுற மாதிரி இருக்கு ப்ரோ பெருசா இருக்கு ப்ரோ உருவம் பார்க்குறது எனக்கு உருவம் சின்னதா இருக்கணும் ப்ரோ தட்டி மாட்டு ஜிம் போய் ஓடுற மாதிரி இருக்கு குறையுதுடா சரி சரி Credit me. கில் பண்ணிட்டு இல்லை சும்மா போடாதீங்க தேவையில்லை சும்மா தேவையில்லை பாக்கி ஓகே ஓகே நான் இந்த டைம்ல கஞ்சத்தனை பார்த்துட்டு இருந்தேன்னா அடி வாங்கிடுவேன் மேடி காணல பாக்கி அது சும்மா Watch out! Help! ஓகே பாரு நான் வந்த சொல்லு Thank you. சார்பு செத்து அரவர் ஆகுதுடா ஏன்டா என்ன தெரியுமா இப்ப நம்ம ஜோனு போகணும்டா நாம இப்போ ஓடுவோம்டா ரோட் ஒன்று பண்ணலாம் போல கிக் பண்ணி விடுறீங்களா நான் போல மாறுறேன் டேய் அது எனக்கு ஒருத்தர் பண்ணுங்கடா எனக்கு ஒருத்தர் பண்ணுங்கடா ப்ளீஸ்டா ஜி வாங்கடா டூட் இந்த பக்கி கொஞ்சம் நல்லா இருக்கு டக்குனு வா ஐயோ பாரு தங்கம் கிரி இந்த பக்கி கொஞ்சம் நல்லா இருக்கு எங்கடா அனுப்புறா பணியாரம் நாசமா போனவன் அடி முடியும் கொஞ்சம் நான் தான் யூஸ் பண்ணணுமா எங்க பக்கி வருது நீங்க இந்த பக்கியோட வந்துச்சு இந்த இடத்துக்கு பார்த்து கவர் கொடு நான் முன்னாடி போறேன் கவர் என்னடா அது
கொஞ்சம் கவர் எடுங்க நான் வரேன் வேலை வரேன். ஒருத்தன் தான் நினைக்கிறேன். ரெண்டு பேர் ஓ எனக்கு முன்னாடி ஓகே இன்னொரு UMP 45 இல்ல ஒருத்தன் ஷூர் பையடிங்க போயிடும். சரி வா வண்டி எடுங்க. ஏட்ரா நீ வா கிரி டக்கன் வா. சோ கம் ஆன் गाइस லைக் கொடுக்காதவங்க இந்த ஒரு கார்ட் Watch out. உன அடிக்க போறானே டூட் தல போட அடிக்க ட்ரை பண்ணாத நீ பனி உட்கார் படாத அப்படி இரு பனி உட்காருடா. ஓகே அடே இதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. சரி பண்ணச்சி அடே கிரி பாத்து வர டூட். இது பயங்கர ஆபத்தெல்லாம் சுத்தி இருக்குடா இங்க. நாங்க இந்த ஸ்டூடியோல இந்த அண்டர் கிரவுண்ட்ல இருக்கறோம். நீங்க வாங்க சரியா? ஏதோட गाइस லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துருங்க गाइस. அப்படியே 2 லைக் போய் 9,000 லைக் போயிடலாம் गाइस. சோ கவுண்ட் गाइस லைக் கொடுக்காத தங்கங்கள் தயவு செஞ்சு லைக் கொடுத்து ஆதரவு வழங்குங்க ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. பாத்தீங்களா எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சோர்ஸ்லாம் வந்து. அப்ப அவரே ஏத்துறா இரு நான் போறேன். வருவீங்களா ஓடா இப்போ ஏத்துறாங்க. இடையில வெஹிக்கிள் இன்னொன்று எடுப்போம். அப்ப நீ ஓட்டுடா கொஞ்சம் நான் ஹீல் பண்ணிட்டு வரேன். என்ன தெரியுமா பின்னாடி எனிமிடா. இங்க கார் கிடக்கு அந்தா அது எனிமி. அது ஓட்டலாம் எதுவுமே கிட்டாராக்குள்ள எம்எஸ் ஆகும். அதான் நான் ஓட்டல. இதுல ஃபியூலும் இல்ல. கிடக்குடா பாக்கி உண்டு. அது நீங்க எடுங்க. இதுல ஃபியூல் இல்ல எடுங்க. இல்லையா டேய் பாத்து எனிமி ஃபுல்லா. சரி சந்தோஷம். கிரி அவுட் சைலண்டா ஏறு. சரி அப்போ இங்கதான் எனிமி இருந்தானோடா. கிரி வா ஏறு. அதோட போயில வா நான் இப்ப எனிமி இருக்கிற இடத்துக்கு போகவா? நான் எனிமியை பார்த்துட்டு வேணாம் எனக்கு இப்ப ஃபியூல் இல்ல. சரி என்ன பண்ண எனிமிடா. Marked a location. ஓட மெடி இருக்கு வா. இங்க ஒருத்தன் டூட். இன்னொருத்த பாத்து எங்கடா இது. டேய் கார் சவுண்ட் கேக்குது எனக்கு. நான் போட்டேனே மெடி. நான் போட்டேன். இப்ப நான் அடிச்சத பெட்டியை பாரு. எனக்கு மெடி வேணும். அடி அடிச்சானே டூட். அடிச்சு விடாத. அடிச்சு கிரி ஏபிக்கு ஏறி அடிச்சுடா போ. அடி என்ன அடிச்சா கிரி இந்த ஸ்னேக் தான் சொன்னான்டா டூட். இந்த ஸ்னேக் நான் தான் சொன்னேன். இன்னொருத்தன் இருக்கான்னு. அவன் அடிச்சு அங்க டீம் அவன் டீம் அது